ஹே கைஸ், இன்னைக்கு மீஷோ ஐப்ரோ ட்ரிம்மர் பற்றி தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பண்ணிடலாமா? இந்த கியூட்டான ட்ரிம்மரை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு கியூட்டான சப்போர்ட்டும் கொடுங்க. தேங்க்யூ. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கேபிள், எக்ஸ்ட்ரா ட்ரிம்மர், ட்ரெஸ் கிளீனர் எல்லாமே இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஐப்ரோ ஹேர் ட்ரிம்மர் மட்டும் கிடையாது, இது ஃபேஸில் இருக்க எக்ஸஸாக இருக்க ஹேரையும் ரிமூவ் பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு ரொம்பவே இது ஒர்த்துன்னு சொல்லுவேன். இது ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்குது. பாட்டமில் ஒரு ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க, அதை ஆன் பண்ணால் அது ஒர்க் ஆகுது. ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் யூஸ் பண்ணிவிட்டு அதோட ரிவ்யூவும் கண்டிப்பாக உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். தேங்க்யூ. உங்களுக்கும் இந்த க்யூட்டான ட்ரிம்மர் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, காப்பி பண்ணிக்கோங்க.